Hello friends, Assalamu alaikum. This special recipes la அடுத்த ரெசிபி பார்க்கலாம். தந்தூரி சிக்கன் வீட்ல எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாமா? அப்போ நேத்திக்கு போட்ட வீடியோ எல்லாரும் பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அதோட லிங்க் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன். நீங்க பாருங்க. அப்போ இந்த தந்தூரி சிக்கன் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பீசஸ் சிக்கன் வாங்கி இருக்கு. ஒரு 4 பீஸ் எடுத்துர்க்கேன். இப்போ இந்த சிக்கன்ல ஒரு கீரல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அங்கங்க கீரல் போட்டுக்கோங்க. அப்பதான் மசாலா நல்லா இதிலக்கு இறங்கும். இப்போ இனி இதிலக்கு மசாலா சேர்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு half லெமன் ஜூஸ் சேர்த்து கொடுக்கிறேன். அப்புறமா ஒரு டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இனி வந்து ஒரு half teaspoon நான் மஞ்சள் பவுடர் சேர்க்கிறேன். half to 1 teaspoon வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து மஞ்சள் பவுடர் போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கேன். அதனால ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் அதில் இருக்கு. இப்போ வந்து ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் 2 to 3 டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், அப்புறமா நார்மல் சில்லி பவுடர் 1 to 1.5 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்து கொடுக்கலாம். அதெல்லாம் நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சேர்க்கலாம். இப்போ கொஞ்சம் கசூர்மேத்தி எடுத்து ஒன்று ஜஸ்ட் ஒரு half டீஸ்பூன் கசூர்மேத்தி இருக்கும். இது வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் சிக்கனுக்கு. அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் Saunf powder, அப்புறம் கொஞ்சம் ஜீரா பவுடர் கொஞ்சம் போதும். அப்புறம் வந்து நல்லா கட்டி தயிர், தண்ணி இருந்தால் அந்த தண்ணி வடிகட்டிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான சால்ட்டு, அப்புறம் 2 டீஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். இனி இதெல்லாம் நல்லதா இந்த சிக்கன்லேக்கு இந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கணும் மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போது இது நான் நைட்டு தான் மசாலா பரட்டி வைக்கிறேன். நாளைக்கு தான் சிக்கன் கிரில் பண்ண போகிறேன். அப்படி பண்ணால் தான் நல்லா ஒரு மசாலாலாம் நல்லா இறங்கும். இப்போது ஒரு நைட்டு வந்து ஓவர் நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்த நாள் எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சிக்கன் தான் இது. இப்போ நான் இது அவனில் தான் கிரில் பண்ண போகிறேன். ஸோ அதில் ஹைட்டாக இருக்குன்னா கிரில்லு எடுத்து இதில் ஒன்று ஜஸ்ட்டு ஒன்று இந்த மாதிரி ஆயில் ஒன்று ப்ரஷ் பண்ணி கொடுக்குறேன். இந்த ஹைட்டாக இருக்குன்னா ரேக்கில் தான் இது வைக்கணும். இப்போ இதுலேருந்து ஒரு 2 பீஸு சிக்கன் எடுத்து இந்த ரேக்குக்கு மேலே வைக்கிறேன். இனி இதை நமக்கு அவன்லேக்கு வைக்கலாம். அவனில் வச்சாச்சு. இதுக்கு கீழே நான் ஒரு பட்டர் பேப்பர் வச்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா அதில் இன்னும் மசாலா எல்லாம் கொஞ்சம் கீழே வந்து ஊற்றும். அப்போ அது அந்த பட்டர் பேப்பர்லேக்கு வந்துடும். இப்போ ஒரு ½ an hour செட் பண்ணி 30 minutes தான் டைமிங்கு. கிரில் ஆப்ஷனில் வச்சுட்டு 30 minutes டைம் செட் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ரெடி ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த டைமில் நமக்கு இதுக்கு தேவையான ஒரு க்ரீன் சோஸு இல்லைங்க க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்காக ஒரு சின்ன பீஸு இஞ்சி, அப்புறம் ஒரு 4-5 க்ளோவ்ஸு கார்லிக் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பிடி புதினா இலை, ஒரு பிடி கொத்தமல்லி, அப்புறம் தேவையான சால்ட்டு சேர்த்து இது வந்து தண்ணி சேர்க்காமல அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காமல அரைச்சதுக்கப்புறம் இதிலேக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தயிர், புளி இல்லாத தயிர் தான் சேர்த்து கொடுக்குறேன். இது சேர்த்து ஒன்று கூட மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமா நான் ஒரு பவுல்லேக்கு சேர்க்குறேன். இனி இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸு சேர்த்து கொடுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் திக்காக தெரியுது அப்படின்னா கொஞ்சம் கூட தயிர் சேர்த்து ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியே சேர்க்கக்கூடாது. தயிர் சேர்த்து
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது 2 பார்ட்டாக நான் மாற்றுறேன். பாதி வந்து வேறொரு பவுலிലേക്ക് மாற்றுறேன். ஏன்னா கொஞ்சம் സ്വീറ്റ് ടേസ്റ്റിൽ നമുക്ക് റെഡി பண்ணுறதுக்காக தான். இப்போ அந்த ஒரு பாதியில் ഞാനൊരു 2-2.5 ടീസ്പൂൺ ഷുഗർ சேர்த்து ഒന്ന് மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போ இது நல்லா ஸ்வீட் டேஸ்ட்டிலும் கொஞ்சம் கார டேஸ்ட்டிலும் இருக்கும். 2 டேஸ்ட்டில் சோஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது தந்தூரி சிக்கൻ്റെ கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவன் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ഒന്ന് ஓப்பன் பண்ணி அந்த க்ரில் இதொன்று ரேக் வெளியில் எடுத்து சிக்கன் ഒന്ന് திருப்பி போட்டு கொடுக்குறேன். அப்போ நமக்கு 2 சைடும் நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும். திருப்பி இது உள்ளே வச்சுட்டு 1/2 hour ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/2 hour ஆயிடுச்சுன்னா நான் இந்த க்ரில்லு வெளியில் எடுத்து ஜஸ்ட் ഒന്ന് இது பட்டர் ഒന്ന് மேலே ப்ரஷ் பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோதான், நம்மளோட தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் இது வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்மளோட தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா அந்த க்ரீன் சாஸ் இல்லைங்க க்ரீன் சட்னி கூட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் டிப் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இனி நல்ல ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.